வாங்க நான் உங்கள் நெல்லை பசுமை ஃபார்ம். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா பசுமை ஃபார்மோட அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த செட்டு ஆல்ரெடி வந்து நம்ம எதுக்கு போட்டிருக்கோன்னா ஆட்டு தீவனம் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணணும், அதுக்காக இந்த செட்டு போட்டிருந்தோம். செட்டு பார்த்திங்கன்னா நீளம் வந்து ஒரு 40 அடி இருக்கும்னு நினைக்கிறேன், அகலம் ஒரு 25 அடி 30 அடி இருக்கும்னு நினைக்கிறேன். அது இப்போ அந்த செட்டு போட்ட நோக்கமே அடர் தீவனம் சேல்ஸ் பண்ணுறதுக்காக தான். இப்போ நம்ம வெளியே நம்ம தெரிஞ்ச ஃப்ரெண்டு மூலியமாக ஆட்டு தீவனம் எல்லா பக்கம் தமிழ்நாடு முழுக்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் வந்து இப்போ நம்மளே ரெடி பண்ணி கொடுக்குறதுக்காக எல்லாமே மிஷின் எல்லாமே பார்த்தாச்சு. தீவனமும் நம்ம வாங்கி டெஸ்டிங் கொடுத்தாச்சு. கண்டிப்பாக ஆட்டு தீவனம் வந்து கண்டிப்பாக 16% ப்ரோட்டீன் இருந்தால் மட்டும்தான் அந்த ஆடுக்கு முழுமையான வளர்ச்சி கிடைக்கும். நம்ம எப்படி கொடுக்க போகிறோன்னா ஸ்டார்டிங் ஃபினிஷிங் 2 தீவனமாக கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து குட்டிகளுக்கு அதிகமான ப்ரோட்டீன் தேவைப்படும், சரிங்களா? அதனால் நம்ம ஸ்டார்டிங்கில் நல்ல ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிற மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 20 கிலோ சைஸ் வர்றதுக்கப்புறம் கொஞ்சம் ப்ரோட்டீன் கம்மியாக இருந்தால் போதும், மாவுச்சத்து அதிகமாக இருக்கணும், சரிங்களா? அதனால் வந்து நம்ம ஸ்டார்டிங் ஃபினிஷிங் மாதிரி 2 தீவனமாக கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு 1.5 மாதத்துக்கு ஒரு தீவனம், அடுத்து 1.5 மாதத்துக்கு இன்னொரு தீவனம் கொடுக்க போகிறோம், சரிங்களா? அது எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது. அது இன்னும் ரொம்ப நாளாக இல்லை, இன்னொரு 3 மாதத்தில் கண்டிப்பாக பசுமை ஃபார்ம் ஆட்டு தீவனம் இந்தியா முழுவதும் எல்லா பக்கமும் சேல்ஸுக்கு வந்துடும், சரிங்களா? அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஃபார்முக்குள்ளே போகும். ஃபுல்லாமே இப்போ தான் தண்ணிலாம் பாய்ச்சி நாற்றுக்கெல்லாம் பச்சை பச்சைன்னு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ உள்ளே போய் நம்ம ஃபார்மில் உள்ள என்ன அப்டேட் இருக்குதுன்னு பார்ப்போம். எங்க பண்ணையின் டான் இது வந்து எங்கள் பண்ணைக்குள்ள வந்து கோழிக்கான செட்டு. இது ஆல்ரெடி ஃபஸ்ட்டே போட்டு இது பிஸ்னஸ் ரீதியாக கிடையாது, எங்கள் வீட்டுகளுக்கு எங்கள் வேலை பார்க்குறவங்க சரி நாங்களும் சரி எங்கள் வீட்டுக்கு தேவையான முட்டைகளை வந்து நம்ம நாட்டுக்குள்ளேருந்து எடுத்துக்கிடுவோம், சரிங்களா? அதுக்கான செட்டு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த குட்டிகள் ஃபுல்லாமே நம்மளுடைய கஸ்டமர் சேலம் சைடில் ஆத்தூர் சைடில் நம்ம ரெகுலராக அவங்களுக்கு ஒரு 200 குட்டி அது வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அவங்களுக்கு குட்டியை கொடுக்கணும், சைஸ் வந்துருச்சு அப்படி மாதிரி சொன்னாங்க. சரி எடுத்துக்கலாம் சொல்லி எடுத்துக்கிட்டோம். எல்லாமே தெளிவாக வளர்த்துருங்க. நம்ம கொடுத்த ப்ரீடையும் பார்த்துக்கிடுங்க, எல்லாமே எவ்வளோ நீள வளமாக இருக்குன்னு பார்த்துடுங்க. குட்டி எல்லாமே ஒரிஜினல் குட்டி, சரிங்களா? எல்லாருமே சொல்கிறாங்க செவலை கலர் வந்து மயிலம்பாடியில் நாடா அப்படி மாதிரி கேட்குறாங்க. மயிலம்பாடியில் செவலை இருக்குது. குட்டி நீளத்தை பாருங்கள், எல்லாமே தெளிவாக வளர்த்து வச்சுருக்காப்புல, நல்லா சைனிங்காக தெளிவாக இருக்குது. இந்த மாதிரி குட்டிகள்லாம் நவம்பர் டிசம்பர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நல்ல விலைக்கு விற்பனையும் ஆகும். நல்ல பொருள், தரமான பொருளுங்க எல்லாமே. மொத்தம் ஒரு 50 குட்டி வாங்கிட்டு வந்தோம். இந்த ஒரு வாரத்தில் மட்டும் ஒரு 27-28 குட்டி அழிச்சிட்டோம். இன்னும் குறை குட்டி இருக்குது. ஏன்னா இழுப்பு சுத்தமாக கிடையாதுன்னா அந்தளவுக்கு ஆர்டர் எதுவுமே இல்லை. ஆர்டர் எல்லாமே உங்களுக்கு அந்த 10வது மாதம் இப்போ இது வரைக்கும் ஒரு 1500 கிலோவுக்கு மேலே புக்கிங் ஆகிருக்கு. கண்டிப்பாக 10ஆம் மாதத்துலேருந்து கொஞ்சம் நிறைய ஆர்டர் இருக்குது. கொஞ்சம் குட்டிகள்லாம் தட்டுப்பாடு கண்டிப்பாக ஆகும். குட்டிகள் வச்சுருக்கக்கூடியவங்க நல்லபடியாக வளங்க. அதுக்கப்புறம் பழைய மாதிரி டிமாண்ட் ஆயிரும். நல்ல விலைக்கு இங்கே விற்பனையும் பண்ணிக்கலாம். இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா எப்போவுமே பக்காவாக இருந்துக்கிடுங்க. குட்டி எப்போ வளர்த்தா எந்த டைமில் விற்றா நல்ல லாபம் கிடைக்கும்னு சொல்லி அதை கொஞ்சம் தெளிவாக இருந்துக்கிடுங்க. ஏன்னா திருப்பி ஒவ்வொரு வீடியோவில் நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். திருப்பி நீங்கள் குட்டிகளை வந்து இந்த டிமாண்டில் டயத்தில் 30 கிலோ சைஸில் வந்து நிப்பாடிட்டு இருக்கும்போது நமக்கே வருத்தமாக இருக்குது. ஏன்னா கண்டிப்பாக அந்த 30 கிலோவுக்கு மேலே வளர்த்தா அந்தளவுக்கு கொஞ்சம் ப்ராஃபிட் குறையும். அதுக்கு மேலே நமக்கு நிறைய பிரச்சனைகள்லாம் வரும். குட்டி சேட்டை பண்ணும் வைக்கும். அதெல்லாம் அந்த சைஸில் விற்றா தான் உங்களுக்கு லாபமாகவும் இருக்கும். கரெக்டாக எப்போ வாங்கணும் எப்போ விற்பனை பண்ணணுங்கிறதுல கொஞ்சம் தெளிவாக இருங்க. சும்மா ஏன்னா தானே குட்டிகள் வாங்குகிறோம். ஏன்னா இந்த மாதிரி டயத்தில் இங்கே குட்டிகள் வாங்கி இந்த இப்போலாம் டிமாண்டே கிடையாது. ரொம்ப தட்டுப்பாடு இல்லாமல் ரொம்ப சேல்ஸ் பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க நிறையா பண்ணையாளர்கள்லாம். டெய்லி 10 வீடியோ குறையாமல் நம்ம வாட்ஸ்அப்பில் வீடியோ வந்துடுது. சேல்ஸ் பண்ணணும்னு பாவமாக இருக்குது. இது ஃபுல்லாக அப்டேட். இப்போ இந்த குட்டிகள் ஃபுல்லாமே மொத்தம் இதில் வந்து ஒரு எத்தனை குட்டினா ஒரு 20 குட்டி இருக்குது. இதில் மொத்தம் 20 குட்டி இருக்குது. இதில் புருவை பார்த்துட்டிங்கன்னா ஒரு 9 புருவை இருக்குது, சரிங்களா? 9 புருவை 11 கிடாய் இருக்குது. நல்ல கலர், நல்ல தரமான கலர், ஒரிஜினல் கலர், சரிங்களா? பார்த்தாலே தெரியும். இதுவும் சேல்ஸுக்கு தான் இருக்குது. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். கறிக்கு 10 கிலோ இருக்கும். வளர்ப்புக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் குட்டிகள்லாம் கால் பெண்டெல்லாம் இருக்குது. அதனால் இது வளர்ப்புக்கு வந்து புருவை சூப்பராக இருக்குது. 9 புருவையும் கால் பெண்டு கிடையாது. உங்களுக்கு மேய்ச்சல் முறையில் வளர்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். கிடாய்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கால் பெண்டெலாம் இருக்குது. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ அந்த பக்கம் ஒரு 32 கிடாய் இருக்குது. அதை பற்றி பார்ப்போம். நம்ம பரன் செட்லேயே பார்த்திங்கன்னா அந்த பக்கம் ஏறுற மாதிரி இருக்கும், இந்த பக்கம் படிக்கட்டு இருக்கும். எதுனாலும் அறிக்கலாம். வயசானவங்களும் அதில் ஏற முடியாது சொல்லி இந்த மாதிரி படிக்கட்டு போட்டிருக்கோம். இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஈவினிங் ஒரு 5 மணி இருக்கும். நம்ம ஃபார்ம் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
எங்களுக்கு இந்த பச்சை நாற்று போடலாம் அந்தளவுக்கு எங்களுக்கு திருப்தி இருக்காது, ஃபுல்லாமே காஞ்ச நாற்று தான். ஆனால் பண்ணைகளில் வந்து அந்த பச்சை கலரில் இருக்கும்போது அதை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்கோம். சண்டே ஆகிட்டினா அந்த மாதிரி தொட்டில் தண்ணியை விட்டு நாங்கள் குடிக்க ஆரம்பிச்சிருவோம். இதில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 32 பசங்க இருக்காங்க. இவங்களும் சேல்ஸ் தான் இருக்காங்க. இவங்க எல்லாருமே சேல்ஸ் தான் இருக்காங்க. அன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரிஜினல் எட்டியாப்புறம் பொட்டு குட்டிகள்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக அதுக்காக தான் அந்த குட்டியெல்லாம் வாங்கியிருக்கோம். குட்டி எல்லாமே லைவ் வெயிட் பார்த்திங்கன்னா ஒரு 25-26 கிலோ தாராளமாக இருக்கும். நல்ல தரமான பொருள். அடுத்த வருஷம் பக்ரீத்னாலும் வச்சுக்கலாம், இல்லை எங்களுக்கு நாங்கள் தீபாவளி வளர்த்து விற்பனை பண்ண நினச்சாலும் இவங்க விற்பனை பண்ணிக்கலாம். வளர்ப்பு ரொம்ப அருமையான குட்டி. இது ஆல்ரெடி நம்ம பழைய பரன் செட்டு ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட் நம்ம இந்த செட்டு தான் போட்டிருந்தோம். இந்த செட்டு தான் நம்ம ஆடுகள்லாம் வளர்த்துருந்தோம், வச்சுருந்தோம். குட்டிகள் எல்லாமே எல்லாம் இற சாப்பிடுது. நாற்று ஃபுல்லாமே போட்டிருந்தோம். இந்த மாதிரி இப்போ இந்த பச்சை நாற்று எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி புது குட்டிகள்லாம் பண்ணைகளுக்கு ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். வாரத்துக்கு எங்களோட டார்கெட் 500 குட்டி குறையாமல் மாற்றுறோம். குட்டிகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த மாதிரி பச்சை தீவனம் போட்டுக்கிட்டோன்னா அந்த ஒரு 10 நாளைக்கு குட்டிகளை மாற்றுற வரைக்கும் 10 நாளோ 1 வாரமோ இந்த பச்சை தீவனமோ அரை தீவனமோ கொடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம். குட்டியெல்லாம் பார்த்தாலே தெரியும். இதில் ஒரு குட்டியாக வேணாலும் எடுத்துக்கலாம், மொத்தமாக வேணும் பண்ணைகளுக்கு அப்படின்னா எடுத்துக்கலாம். குட்டி காலையில் தான் கொண்டு வந்தோம். எல்லாமே நல்லா இற சாப்பிட்டு நல்லா தெளிவாக இருக்குது. குட்டிகள் எந்த ஒரு ஃபால்ட்டும் கிடையாது. வளர்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். குட்டிகளை மட்டும் ஒரு பக்ரீத் போட்டு வளர்க்குற மாதிரினா முடிய வெட்டி விட்டுட்டு ஒரு கொம்பை உருவி விட்டுட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இல்லை இந்த குட்டி வளர்க்க யாருக்கு தேவைனாலும் சொல்லுங்கள், நம்மளே கொம்பு உருவி கொடுத்து முடியும் வெட்டி கொடுத்து கூட எடுத்து கொடுத்துருவோம். கண்டிப்பாக வளர்க்குறவங்க வளங்க. கண்டிப்பாக அடுத்த வருஷம் பக்ரீது குட்டி கண்டிப்பாக தட்டுப்பாடு ரொம்ப இருக்குது. ஏன்னா இன்ன வரைக்கும் சாத்தூரில் வந்து நிறைய பேர் நம்ம பண்ணைகளுக்கு வராங்க. நமக்கு தெரிஞ்ச வியாபாரிகள்லாம் நிறைய பேர் வராங்க. மாப்பிள்ளை குட்டி தான் இருந்தால் சொல்லுங்கள் அப்படிங்க மாதிரி நிறையா. ஏன்னா பொட்டுக்குட்டி அந்தளவுக்கு டிமாண்டாக இருக்குது. தேவைப்படுங்க, கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். நெக்ஸ்ட் இப்போ அடுத்து நம்ம ஃபார்ம் நடத்துறது என்னென்னு பார்ப்போம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்ம புது பரன் செட்டுக்கு வந்துட்டோம். சரிங்களா, இதுதான் புது பரன் செட்டு. இதுக்குள்ளே வந்துட்டோம். ஆல்ரெடி நம்ம பொட்டுக்குட்டி வந்து ஒரு 65 குட்டி நம்ம வளர்த்துக்கிட்டு இருந்தோம். சரிங்களா, அந்த 65 குட்டியில் வந்து ஒரு 10 குட்டி ஹக்கீக்கா இந்த மாதிரி ஒரு நல்ல விலைக்கு விற்பனை ஆயிடுச்சு. ஏன்னா ஹக்கீக்காங்கிறது வந்து நமக்கு நல்ல ஒரு லாபம் தரக்கூடியது. அதுக்கப்புறம் கோயில் கொடை அதுக்கு ஒரு 2 குட்டி, மொத்தம் ஒரு 8 குட்டி. அதில் ஹக்கீக்கா 8 குட்டி, கோயில் கொடைக்கு ஒரு 2 குட்டி, மொத்தம் ஒரு 10 குட்டி விற்பனை பண்ணிட்டோம். இதில் இப்போ ஒரு 50 குட்டி தான் இருக்கும். ஒரு 15 குட்டி 10-15 விற்பனை பண்ணிட்டோம். எண்ணி பார்க்கல. இப்போ ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்டு வெயிட் போடும்போது, கடைசியாக வெயிட் போடும்போது ஒட்டுக்கு 19,800 இருந்துச்சு. சரிங்களா, 5 கிலோ வெயிட் ஏறி இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம இன்னும் வெயிட்டு போடலை. கண்டிப்பாக அந்த மாதம் பிறந்தோன்னே கண்டிப்பாக ஒரு வெயிட்டு போடுவோம். அந்த வெயிட்டு போடும்போது குட்டிகள்லாம் எவ்வளோ வெயிட் வருதுன்னு பார்ப்போம். கண்டிப்பாக என் மதிப்புக்கு குட்டிலாம் வளர்ந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம டெய்லி குட்டிகளோடு இருக்கிறதுனால நமக்கு அந்த சரியான பிடித்தல் வராது. அது கண்டிப்பாக நம்ம ஒரு இப்போதைக்கு வளர்ப்புக்காக குட்டி நிறையா பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம கஸ்டமருக்கு கொடுக்க முடியாமல் இருக்கிறதுனால தான் நம்மளால் நிப்பாட்ட முடியல. ஏன்னா ஒரு 200-200 முடி வளர்க்கணுங்கிறது ரொம்ப நாள் ஆசை. நம்ம ஆசைனா எங்களால் வளர்க்கவே முடியல. இப்படி தான் 50-100 வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்னொன்று இப்போ தட்டுப்பாடு இல்லை. அதனால தான் நாங்கள் குட்டிகள் அந்த சைடில் அந்த டைமிங்கில் வாங்கலை. சரிங்களா, இப்போ குட்டிகள் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நவம்பர்-டிசம்பரில் விற்பனை பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு வாய்ப்பாக இருக்கும். குட்டிகள் ஃபுல்லாமே வெயிட் போட்டு பார்க்கணும். இன்னும் ஒரு இன்றைக்கி தேதி 21 ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு 10 நாளில் குட்டிகள் ஃபுல்லாக வெயிட் போட்டு பார்க்கணும். இந்த மயிலம்படியில் அன்றைக்கி 26 கிலோ இருந்துச்சு. பார்ப்போம் என்ன நடக்குன்னு பார்ப்போம். இந்த கடாயம் பார்த்தீங்கன்னா கூடயே தான் வரும். ரொம்ப சென்டிமெண்ட்டானது மொட்டை, ரொம்ப சென்டிமெண்ட்டான கடாய். அப்படியே கைக்குள்ளேயே வச்சுக்கிட்டோம். 2-3 திருப்பு அறுப்புக்கெலாம் போயிட்டு கடைக்கு, அதுக்கப்புறம் அறுக்க மனசு வரலை. அப்படி பண்ணைக்கே கொண்டு வந்துட்டோம். ஏன்னா ரொம்ப சென்டிமெண்ட்டாக கிட்டே நிற்கும். புது கஸ்டமர்லாம் பண்ணைக்கு வருவாங்க, அவங்க கூட நிற்கும். ஒரு சென்டிமெண்ட்டாக இருக்குது. இப்போ இந்த குட்டிகளுக்கு வந்து ஹைவர்மெட்டின் இன்ஜெக்ஷன் எல்லா குட்டிகளுக்கும் போட்டாச்சு. அதை பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது ஊசியில் அவங்க போடுற மாதிரி வீடியோ போட்டதுனால நிறைய பேர் அது இந்த மாதிரி பண்ணாதீங்க அது மாதிரி சொன்னாங்க. சரி, அதை வீடியோவை எடுத்து விட்டோம். ஹைவர்மெட்டின் இன்ஜெக்ஷன் போட்டிங்கன்னா குட்டிகளுக்கு இந்த மாதிரி முடியெல்லாம் உதிர் நல்லாயிருக்கும். அதை பற்றி சம்மந்தமாக ஒரு வீடியோ கண்டிப்பாக கிளியராக போடுறேன். சரிங்களா, கண்டிப்பாக இதான் நம்ம பண்ணோட அப்டேட்டு, வேறு ஒன்றும் இல்லை. சரி, கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இது உங்கள் நிலை பசுமை ஃபார்ம். மொட்டை
குட்டிகளை பொறுத்த வரைக்கும் கரெக்டான மெடிசன், கரெக்டான குடல் மையம் மருந்தெல்லாம் கொடுத்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நம்ம குட்டிகள்லாம் எந்த ஒரு தடுப்பூசியும் போடலை. கண்டிப்பாக நம்ம கடை இருக்குது, அது ஒரு ப்ளஸ்ஸாக வச்சு தைரியமாக நாங்களும் இது வரைக்கும் போடலை குட்டிகளுக்கு. கண்டிப்பாக நம்ம அந்த நவம்பர் டிசம்பர் வளர்க்கும்போது கண்டிப்பாக தடுப்பூசிலாம் போடணும். போட்டால் தான் ஓரளவு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக நம்ம 10 நாள் வெயிட் வச்சு பார்ப்போம், எவ்வளோ வெயிட் ஏறிங்கிறது பார்ப்போம். இது கொஞ்சம் ஃப்ளாட்னால அந்தளவுக்கு ரிசல்ட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். கண்டிப்பாக இதில் மயிலம்பாடி பார்த்தீங்கன்னா ஒரு 2 பீஸ் இருக்குது. மயிலம்பாடியோட வெயிட்டு நல்ல ரிசல்ட் எங்களுக்கு கிடச்சிருக்கு. ஆனால் பொட்டுக்குட்டி அந்தளவுக்கு எங்களுக்கு கிடைக்கலாம். ஒரிஜினல் ப்ரீடாக கண்டிப்பாக கிடச்சிருக்கும். இது கொஞ்சம் சுமாரான ப்ரீடு தான். அன்றைக்கி சொன்ன மாதிரி தான் நம்ம கஸ்டமருக்காக வேறு வழி இல்லாமல் வாங்கி நம்ம நிப்பாட்டியிருக்கோம். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக எங்களுக்கு அதில் லாபம் கிடைக்கும். இப்போ இந்த 10 குட்டியில் எங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தான் குட்டி விற்பனை பண்ணியிருக்கோம். அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு 65 எங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 1 லட்ச ரூபா, கண்டிப்பாக 1 லட்ச ரூபாலேருந்து ஒரு 1,20,000 குட்டிக்கு 2,000 கண்டிப்பாக நாங்கள் பார்க்காம விட மாட்டோம். கண்டிப்பாக எங்களுக்கு கிடச்சிரும். குட்டிகள் வாங்கி மிஞ்சி போனால் ஒரு 50 நாள் ஆச்சு. இன்னும் 40 நாள் வளர்ப்பு இருக்கும்போது கண்டிப்பாக என் மதிப்புக்கு அன்றைக்கி மதிப்புக்கு ஒரு 28 to 30 தாராளமாக வந்துடும். கண்டிப்பாக பொட்டுக்குட்டி அப்படிங்கிறனால கூட ஒரு 10,000 ரூபா நம்ம லாபத்தோட விற்கலாம். சரி, பார்ப்போம் என்ன நடக்குது.